அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகப்பிரியன். இப்போ இழுப்பு, ஆஸ்துமா, ஈஸ்னோஃபிலியா, அலர்ஜி போன்ற பிரச்சனைகளை சரி பண்ணக்கூடிய சில வழிமுறைகளை சொல்கிறேன். குறிப்பாக சொல்லணும்னா, இழுப்பை ஒரு நிமிடத்தில் நிறுத்தக்கூடிய சில முக்கிய வழிமுறைகளை நான் உங்களுக்கு கற்றுக் கொடுக்குறேன். என்ன பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழுப்பு பொதுவாக 4 காலில் நடக்கக்கூடிய பிராணிகளுக்கு வர்றதில்லை. ஏன்னா அதோட நுரையீரல் இப்படி இருக்குது, அது இப்படி இருக்குது. அப்போ அதுக்கு சுவாசம் பிரச்சனை வர்றதுக்கான வாய்ப்புகள் குறைவு. ஆனால் மனிதர்கள் 2 கால் பிராணி இல்லையா, நம்ம நேராக தான் நின்னாகணும். அப்படிங்கும்போது நுரையீரல் இங்கே இருக்குது. இப்போ சுவாசம் மேல் நோக்கி நடைபெறணும். கெட்ட காற்றுலாம் இப்படி மேலோட வெளியில் வரணும். அப்படிங்கும்போது அது கீழே இருக்குது ஒரு அப்படி நம்ம மேலே ஏறி சுவாசம் வரணும். அப்படிங்கிறதுனால அது சில பேருக்கு கொஞ்சம் சிரமமாக இருக்கும். அது ஒரு அற்புதமான கருவி. அதனால தான் நமக்கு அது அப்படி இருக்கிறதுனால தான் நமக்கு ஆயுள் அவ்வளோ வருடங்கள் இருக்குது. மற்ற உயிரினங்களுக்கு அவ்வளோ வருடங்கள் ஆயுள் கிடையாது. ஆனால் அதுக்கு இழுப்புகள்லாம் அதுக்கு வராது. நம்ம மனிதனுக்கு தான் அப்படி வருது. இப்போது நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இழுப்பு வந்த உடனே ஒரு 2 நல்ல மிளகு, குறுமிளகு என்று சொல்வார்கள், அந்த மிளகை எடுத்து வாயில் போட்டு விட வேண்டும். போட்டு விட்டு லேசாக அதை அப்படி லேசாக கடிக்கணும். கடித்து அப்படியே அதை கொஞ்சம் கொஞ்சமாக அந்த கடித்த உடனே உமிழ்நீரோடு சேர்ந்து அது ஒரு சாராக வரும். அந்த சாரை கொஞ்சம் கொஞ்சமாக முழுங்கிக்கிட்டே இருக்கணும். அந்த 2 மிளகையும் நம்ம ஒரு 10 நிமிஷம் 20 நிமிஷம் போட்டுக்கலாம், வாய்க்குள்ளே போட்டுக்கலாம். போட்டு அதை மெதுவாக அந்த சாரை எடுத்து உமிழ்நீரோடு சேர்த்து முழுங்கிட்டே இருந்தோன்னா இழுப்பு வந்த உடனே அது உடனடி நிவாரணம் கிடைக்கும். உடனே அந்த சுவாச பாதையை அது என்ன பண்ணும், அந்த மிளகு அதை என்ன ஆக்கி விட்டுரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதை தளர்த்தி விடும். தளர்த்தி விட்ட உடனே நமக்கு என்ன ஆகிடும் அப்படின்னா, அந்த இழுப்பு வர்றது உடனே நின்றுடும். இன்னொரு வழி இருக்குது. அதாவது கொஞ்சம் சுடு தண்ணீர், கொஞ்சம் தண்ணியை சூடாக்கி இழுப்பு வந்துட்டுருக்கிற நேரத்தில் குடிச்சிங்கன்னா இழுப்பு உடனே நின்று விடும். இன்னொரு வழி இருக்குது. என்னென்னா, இந்த நல்ல மிளகையே ஒரு 10 மிளகு எடுத்து நல்லா பொடிச்சு ஒரு 2 டம்ளர் தண்ணியில் அதை கொதிக்க வச்சு அதுக்கு பிறகு அந்த தண்ணியை வடிகட்டி வச்சுட்டு அந்த தண்ணியை குடிச்சிட்டோன்னா உடனே இழுப்பு நின்று விடும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, சில பேருக்கு அடுக்கு தும்மல் இருக்கும். காலையில் எந்திரிச்ச உடனே அச்சுன்னு நிறைய தும்மிக்கிட்டே இருப்பாங்க. அப்போ இந்த தும்மலுக்கு காரணம் என்ன, மூக்கில் நீர் கோர்த்துக்கிறது ஒரு காரணம். இன்னொன்று, காலையில் எந்திரிச்ச உடனே அந்த பனி காற்று அடிக்கும்போது வருது. இன்னொன்று, தூசி துரும்புகள் சுற்றுப்புற சூழல்னாலையும் இந்த அடுக்கு தும்மல் வரும். நம்மளோட வீடு சரியில்லை, நம்மளோட வீட்டில் நிறைய குப்பை, நிறைய ஒட்டடை இந்த மாதிரி இருக்குது அப்படின்னாலும் நமக்கு அடுக்கு தும்மல் வரும். காலையில் எந்திரிக்கும் போது அந்த பனியினால் கூட அடுக்கு தும்மல் வரும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்திங்கன்னா, இரவு உணவோடு சேர்த்து ஒரு 3 பல் பூண்டு, வெள்ளை பூண்டு என்று சொல்வார்கள் இல்லையா, அந்த வெள்ளை பூண்டை எடுத்து உணவோடு இரவு சப்பாத்தி சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, அல்லது தோசை, இட்லி போன்ற பலகாரங்கள், அல்லது சோறு சாப்பிடுவதாக இருந்தாலும் சரி, அதோடு சேர்த்து பச்சை பூண்டு, அதாவது பூண்டை அவிக்கலாம் கூடாது. அவிச்சா அதோட தன்மை குறைந்து விடும். பச்சையாக அந்த பூண்டை சோத்துடன் வைத்து மென்று, இரவு உணவுடன் வைத்து மென்று உண்டு விட வேண்டும். உண்டு விட்டு நீங்கள் கொஞ்சம் சுடு தண்ணியை குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த அடுக்கு தும்மல் வர்றது குறைஞ்சிரும், அலர்ஜி குறைஞ்சிரும், வயிற்று உப்புசம் மாதிரி இருக்கக்கூடிய அந்த சூழல் குறைந்து விடும். இது ஒரு அற்புதமான வழிமுறை. அலர்ஜி, அடுக்கு தும்மல், இது 2க்குமே இது வேலை செய்யும். அலர்ஜி இருக்கும் சில பேருக்கு, திடீர்னு மேலெல்லாம் அப்படியே தடுத்துடும். என்ன, மூக்கில் திடீர்னு ஒரு அடைப்பு மாதிரி வந்துடும் அலர்ஜினால், தொண்டை அடைச்சது மாதிரி இருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே இந்த பூண்டை இரவில் உணவோடு சேர்த்து சாப்பிடும்போது அது நல்ல முறையில் உங்களுக்கு பயனளிக்கும். இப்போ நாள்பட்ட ஆஸ்துமா இருக்கும் சில பேருக்கு.
நாள்படவே இப்போ 10 வருஷம் 5 வருஷம் அந்த மாதிரி இருக்கும். அவங்க எந்த மருந்து மாத்திரையிலையும் அது சரியாகாது. ஏன்னா உள்ள நிறைய சளி அடைச்சிக்கிட்டு இருக்கு. நுரையீரலில் உள்ள பக்கவாட்டு அந்த காற்று நுண்ணறைகள்லாம் வீங்கியிருக்கு. அலர்ஜினால வீங்கியிருக்கு. அங்கே சளி இருக்குது, அங்கே நீர் இருக்குது, கெட்ட காற்று உள்ள ஃபுல்லாக அடைத்து கொண்டிருக்கிறது. இதனால் நமக்கு என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு இழுப்பு வருது. அது நாள்பட்ட ஆஸ்துமாவாக மாறி விடுகிறது. அப்போ அதை எப்படி நாம் சரி பண்ண முடியும்? அது எப்படி நாள்பட்ட வியாதியாக வந்ததோ அதே மாதிரி அது கொஞ்சம் கொஞ்சமாக தான் அதை சரி பண்ண முடியும். அந்த ஆங்கில மருத்துவர்கள் ஒரு இதை பரிந்துரைப்பார்கள். வாயில் வச்சுட்டு அப்படின்னு அதை பண்ணிட்டோன்னா அது உள்ளே போய் அந்த சுவாசத்தை இயல்பாக்கி விட்டுரும். அதே வேலையை தான் மிளகும் சுடுநீரும் பண்ணுது. இது ஒரு தற்கால நிவாரணம் தான். அதே மாதிரி சில மாத்திரை மருந்துகள் ஊசியெல்லாம் போடுவாங்க, அதுவும் தற்காலம்தான். அந்த ஊசியை போட்டாச்சுன்னா ஒரு வாரத்துக்கு அது ஒன்றும் பண்ணாமல் இருக்கும். அதுக்கு பிறகு மறுபடியும் வந்துடும். இந்த மாதிரிலாம் இருக்குது. இதெல்லாம் சரி பண்ணுறதுக்கு யோகாவில் ஒரு பயிற்சி இருக்குது. இந்த பயிற்சியை நாள்படவே நாம் பண்ணிட்டோன்னா என்ன ஆகிடும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு இயல்பாகவே அந்த சுவாச கோளாறு சரியாயிடும். நாள்பட்ட இழுப்பு ஆஸ்துமா சரியாயிடும். என்ன பண்ணணும்? கையை இப்படி மேலே தூக்கிட்டு மூச்சை இழுக்கணும். மூச்சை இப்படி வேகமாக வெளியில் விட்டணும். இப்படி காற்றை இழுத்து அப்படியே வெளியில் விட்டணும். கீழே வரும்போது வெளியில் விட்டணும். நுரையீரலில் சுருக்கி வெளியில் விட்டணும். நுரையீரலில் நிமிர்த்தி காற்றை இழுக்கணும், சுருக்கி வெளியில் விட்டணும். இப்படி தினமும் காலையில் ஒரு 20 முறை பண்ணோம் அப்படின்னா உள்ளே இருக்கிற கெட்ட காற்றெல்லாம் வெளியே வந்துவிடும். நுரையீரல் உங்களுக்கு தளர்வான நிலைக்கு வந்துவிடும். அப்போ உங்களுக்கு அந்த இழுப்பு வராது. இதை தினமும் பண்ணணும். காலையில் ஒரு 20 முறை, மாலை ஒரு 20 முறை இந்த பயிற்சிகளை நீங்கள் செய்து கொண்டிருந்தால் உங்களுக்கு அந்த இழுப்பு வரக்கூடிய தன்மை குறைந்துவிடும். அந்த நுரையீரலில் உள்ள கெட்ட காற்று சளி எல்லாம் வெளியில் வந்துடும். சில பேருக்கு இதை பண்ணும்போது கூட கொஞ்சம் சளி வர்றது நல்லது. ஏன்னா சளியெல்லாம் போனால் தான் சுவாசம் இயல்பாகும். இப்போ இந்த பயிற்சியை பண்ணலாம். இதே மாதிரி யோகாவில் பவனமுத்தாசனம், அர்த்தகலாசனம், உஷ்ட்ராசனம் போன்ற ஆசனங்கள் இருக்கின்றன. இதையெல்லாம் பண்ணும் பொழுது அந்த சுவாச கோளாறுகள் சரியாகிவிடும். இப்போ இந்த பயிற்சி இதுக்கு பேர் பஸ்திரிகா பிராணாயாமா நம்ம பண்ணது. இதை சில பேர் இப்படியும் பண்ணுவாங்க. கையை இப்படி வச்சுட்டு இப்படி வெளியில் விடணும். நல்லா இழுக்கணும், அப்படி நல்லா சுருக்கி வெளியில் விடணும். நுரையீரலில் விரிக்கணும், சுருக்கணுங்கிறது தான். அப்படி சுருக்கும்போது காற்று வெளியில் போய்விடும் என்பது தான் இதனோட நோக்கம். யோகாவில் வேறும் சில பயிற்சிகள் நான் சொன்னேன். இதே மாதிரி யோகாவில் ஒரு கிரியை பயிற்சி இருக்குது. வாமன தௌதி அல்லது சூரண தௌதி அப்படின்னு 2 பயிற்சிகள் இருக்குது. இந்த வாமன தௌதியை பண்ணணும். வாமன தௌதினா என்னென்னா நீர்னால் பண்ணக்கூடிய சுத்திகரிப்பு முறை. ஒரு 10 டம்ளர் தண்ணியை லேசாக சூடாக்கணும். சூடாக்கி அதில் ஒரு கையளவு கல் உப்பு எடுத்து போடணும். அப்புறம் நல்லா கலக்கிட்டு இந்த சுடு தண்ணியில் உப்பை போட்டு நல்லா கலக்கிட்டு அந்த தண்ணி எடுத்து வாயில் வச்சு பார்த்தோம்னா கடல் நீர் எவ்வளோ உப்பாக இருக்கும் அந்த அளவுக்கு உப்பு இருக்கணும். அதில் கடல் நீர் இருக்கிறவங்க ரொம்ப நல்லது. கடல்லே போயிட்டு அந்த தண்ணி எடுத்து சூடாக்கி நீங்கள் குடிச்சிட்டு வாமிட் பண்ணிக்கலாம். மற்றவங்க இந்த கல் உப்பை போட்டு கடல் நீர் அளவுக்கு உப்பு இருக்கணும். அதில் அந்த தண்ணியை ஒரு 6 டம்ளர் கடகடன்னு குடிச்சிடணும். வேகமாக குடிச்சிடணும். கடகடன்னு 6 டம்ளர் குடிச்சிக்கிட்டு இந்த 2 விரலை நாக்கை வச்சு இந்த 2 விரலை என்ன பண்ணால் அடி நாக்கில் வச்சுட்டு அப்படியே அப்படின்னு நீங்கள் பண்ணணும். பண்ணினீங்கன்னா என்ன ஆகும்? அந்த தண்ணியெல்லாம் வெளியில் வந்துடும். போன வேகத்திலேயே தண்ணியெல்லாம் வெளியில் வரும். அப்போ அந்த தண்ணி வரும்போது என்ன ஆகிடும்? அந்த உங்களுக்கு காற்று பாதையை அது என்ன பண்ணிவிடும்? அதை உணவு குழாயை அது உங்களுக்கு தளர்வுபடுத்திவிடும். அங்கங்கே இருக்கக்கூடிய அந்த சளிகளை வெளியில் கொண்டு வரும். அங்கே இருக்கிற அலர்ஜியை அது குணப்படுத்தும். இப்படி நம்ம வாரத்தில் ஒரு 2 நாட்கள் இந்த பயிற்சியை பண்ணணும். உப்பு தண்ணி இல்லையா, எனக்கு இரத்த அழுத்தம் விடுமோ, அல்லது எனக்கு உப்பு தண்ணியை குடிப்பதனால் எனக்கு சிறுநீரகத்தில் ஏதேனும்
கற்கள் வந்து விடுமோ என்றெல்லாம் நாம் பயப்பட தேவையில்லை. ஏன்னா இது வந்து அந்த இடத்த நம்ம சுத்திகரிக்கிறதுக்கு வாய் மூலமாக குடிக்கிறோம். அது அவ்வளோ தண்ணி மேலோட வந்துடும். அப்படி மேலோட வர முடியலன்னா கூட சில பேருக்கு கொஞ்சம் தண்ணி தான் மேலோட வரும். ஒரு பாதி அளவுக்கு வந்துட்டா கூட மீதி வந்து என்ன ஆகிடும், உங்களுக்கு வைத்த கலைக்கு கீழோட போய்விடும். என்ன அந்த நம்மளோட வைத்த கலைக்கு நம்மளோட ஆசன வாய் வழியாக கழிவறைக்கு போனோன்னா அது வெளியில் போயிடும், உள்ளே தங்காது. அதனால நம்ம அதை பற்றி பயப்பட தேவையில்லை. இந்த பயிற்சியை வாரத்தில் 2 நாள் பண்ணாங்கன்னா நாள்பட்ட இழுப்பு, ஆஸ்துமா இது எல்லாத்துலேயுமே குணமாகும். அடுத்தது பார்த்தீங்கன்னா பஞ்சமூலி சூரணம் அப்படின்னு ஒரு சூரணம் இருக்குது. அதில் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆடாதொடை, அப்புறம் கடுக்காய் தோடு, நெல்லிக்காய் தோடு, அப்புறம் உங்களுக்கு தாண்டிக்காய் தோடு, அப்புறம் சுக்கு. இந்த 5 பொருளும் சேர்ந்தது தான் பஞ்சமூலி சூரணம். இது வந்து உடம்பை சுத்திகரிக்கிறதுக்கான ஒரு முறை. இது சளி எல்லாத்தையும் வெளியில் எடுத்துகிட்டு வந்துடும். இந்த பஞ்சமூலி சூரணம் கிடைக்காதவங்க என்ன பண்ணும், நாட்டு மருந்து கடையில் திரிபலா சூரணம், சுக்கு திரிபலா சூரணம் அப்படின்னா கடுக்காய், தாண்டிக்காய், நெல்லிக்காய், இந்த 3 தான் எல்லாம் இருக்கும். அதை எடுத்துட்டு இரவில் 1 டம்ளரில், இப்போ இரவில் அந்த வெள்ளைப்பூடு நான் ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, அதை போடுறவங்க இதை போட வேண்டாம், 2ம் தேவையில்லை. இரவில் வெள்ளைப்பூடை சாப்பிட்டிங்கன்னா மதியம் ஒரு 1/2 டம்ளர், இல்லைன்னா காலையில் ஒரு 1/2 டம்ளர் சுடு தண்ணியில் 1 தேக்கரண்டி திரிபலா சூரணம் அல்லது பஞ்சமூலி சூரணம் போட்டு நன்றாக கலக்கி குடித்து விட வேண்டும். குடித்துட்டு வந்தீங்கன்னா அது உடம்புல உள்ள சளியெல்லாம் இலகுவாக்கி விடும். இந்த திரிபலா சூரணம் வந்து கொஞ்சம் சொரன்னு இருக்கும். கடுக்காயோட தன்மையே என்னன்னு பார்த்தீங்கன்னா, பழைய காலத்தில் கட்டடங்கள் கட்டும்போதெல்லாம் கடுக்காத்தூளை போட்டு கட்டுவாங்க. ஏன்னா அது அவ்வளோ இறுக்கி பிடிக்கக்கூடிய ஒரு தன்மை அதுகிட்ட இருக்குது. அது என்ன பண்ணும், உங்கள் குடல்களில், உங்களோட நுரையீரலில் அங்கங்கே இருக்கக்கூடிய சளியை, அதுக்கு பிறகு அங்கங்கே தேங்கி இருக்கக்கூடிய கழிவுகளை எல்லாத்தையும் கீழோடையோ மேலோடையோ வெளியில் கொண்டு வந்துடும். அதுதான் அந்த கடுக்காயோட தன்மை. அதே மாதிரி ஆடாதொடை மிக அற்புதமான ஒரு மூலிகை. இந்த ஆடாதொடை வந்து இழுப்புக்கு மிக அற்புதமாக வேலை செய்யும். என்ன, இந்த ஆடாதொடையும் அதில் சேர்ந்துருக்கிறதுனால அந்த பஞ்சமூலி சூரணத்தில் ஆடாதொடையும் சேர்ந்துருக்கு. அதனால இதை இன்னும் அற்புதமாக அது வேலை செய்யும். இப்போது இதை மதியம் இல்லைன்னா காலையில் ஒரு தேக்கரண்டி போட்டு ஒரு 1/2 டம்ளர் சுடுநீரில் கலக்கி குடிச்சிடுங்க. இப்படி குடிச்சிக்கிட்டே வந்தீங்கன்னா அதே மாதிரி வேறு மூச்சு பயிற்சி, உங்களுக்கு தெரிஞ்ச மூச்சு பயிற்சிகளை பண்ணலாம், யோகாசனம் பண்ணலாம். இதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இழுப்பு வந்து நான் ஏற்கனவே சொன்ன வழிமுறைகளை கடைபிடித்தீங்கன்னா ஒரே நாளில், ஒரே நிமிடத்தில் அந்த இழுப்பு வர்றதை கட்டுப்படுத்த முடியும். நாள்பட்ட இழுப்பை நான் இப்போ ஏற்கனவே சொல்லி தந்த பல்வேறு பயிற்சி முறைகளை நீங்கள் கடைபிடித்தீங்கன்னா நாள்பட்ட இழுப்பு குணமாகிவிடும். இந்த பஞ்சமூலி சூரணம் அது நம்மள்கிட்ட இருக்குது. யாருக்காவது தேவைன்னா நம்மள்கிட்ட வாங்கிக்கோங்க. அது எதுக்கெல்லாம் பயன்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆஸ்துமா, இழுப்பு, ஈஸ்னோஃபிலியா, அடுக்கு தும்மல், மலச்சிக்கல், மூட்டு வலி, கைகால் வலி, அப்புறம் இந்த தோல் நோய்கள், இது எல்லாத்துக்குமே அந்த பஞ்சமூலி சூரணம் அற்புதமாக வேலை செய்யும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது உடம்புல உள்ள கழிவை நீக்கும். அப்படிங்கிறனால அது வந்து அந்த மாதிரி அற்புதமான ஒரு குணம் அதுக்கு இருக்குது. இந்த பஞ்சமூலி சூரணம் பொதுவாக வேறு எங்கேயுமே கிடைக்காது. இது ஒரு பாரம்பரிய மருந்து. இது என்னிடம் இருக்கிறது. இந்த பஞ்சமூலி சூரணம் யாருக்கா தேவைன்னா என்கிட்ட வாங்கிக்கோங்க. மற்ற அந்த திரிபலா சூரணம் எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும், அதை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த பயிற்சிகளையும் நான் சொன்ன அந்த வழிமுறைகளையும் பயன்படுத்தி என்றும் இன்பமாகவும் ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் வாழுங்கள். நான் உங்கள் ஏகப்பிரியம். இப்போது என்னுடைய கைபேசி எண் 96 29 13 10 89. மற்றும் ஒரு கைபேசி எண் 96 29 36 83 89. இந்த 2 எண்கள்லையும் நீங்கள் என்ன தொடர்பு கொண்டீங்கன்னா நான் மேல் அதிகமான தகவல்கள் உங்களுக்கு ஏதாவது தேவைன்னா நான் உங்களுக்கு தெரிவிக்கிறேன். நன்றி, வணக்கம்.